Hello friends, welcome to our YouTube channel My Dynamics and இந்த சேனலில் நீங்கள் CAD and Engineering பற்றின நிறைய வீடியோஸை பார்க்கலாம். ஸோ ஒரு மெட்டல் ஃபேப்ரிகேஷன் அப்படின்னா அதில் வந்து வெல்டிங் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான பார்ட் வகிக்கும். ஸோ மிக் வெல்டிங், டிக் வெல்டிங் இந்த மாதிரி நிறைய டைப் ஆஃப் வெல்டிங் இருந்தாலும் இந்த மாதிரி ஸ்டிக் வெல்டிங் வந்து ரொம்ப பாப்புலர். அதுக்கான ரீசன் என்னென்னா இந்த வெல்டோட காஸ்ட் வந்து கம்மியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த வெல்டு பண்ணுறதுக்கு தனியாக கேஸ் இந்த மாதிரி எந்த விஷயத்தையும் எங்கேயும் கேரி பண்ணிட்டு போக தேவையில்ல. ஸோ எங்கே வேணுமோ அங்கே வந்து நம்ம போர்ட்டபிளாக அதை கொண்டுட்டு போயிடலாம். ஸோ அந்த ஸ்டிக்லேயே எல்லாமே இருக்குது. ஸோ இந்த மாதிரி 2 மெட்டல் பீஸை வந்து நான் ஒட்ட வைக்கணும் அப்படின்னா நான் வெல்டிங் மெத்தடை ஃபாலோ பண்ணுவேன். ஸோ இந்த வெல்டிங்கில் இருக்க மிக ஒரு முக்கியமான ஒரு ப்ராப்ளம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெல்டு பண்ணுறப்ப அதுலேருந்து ஒரு அல்ட்ரா வயலட் ரேஸ். ஸோ அந்த லைட் வந்து நம்ம கண்ணை வந்து பயங்கரமாக பாதிக்கும். ஸோ அப்படி பாதிக்காமல் இருக்கிறதுக்காண்டி என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹேண்டில் வந்து ஒரு ஷீல்டு வச்சுருப்பாங்க. ஸோ ஷீல்டு வச்சு பார்த்துட்டு இப்படியே பார்த்துட்டு வெல்டு அடிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஷீல்டில் எல்லாம் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெர்மனண்ட் ஷேடு இருக்கும். ஸோ ஒரு கிளாஸில் வந்து ஒரு ஷேடு இருக்கும். ஸோ அது வந்து பெர்மனண்ட்டாக இருக்கும். ஸோ நமக்கு என்ன மாதிரி டார்க்னஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ஷேடை வந்து நம்ம மேனுவலாக மாற்றி நம்ம பார்த்துட்டு வெல்ட் அடிப்போம். ஸோ இந்த மாதிரி ஷீல்டை யூஸ் பண்ணுறதுல ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு கையை தான் வெல்டிங்க்கு யூஸ் பண்ண முடியும். ஸோ இன்னொரு கையை வந்து நம்ம அந்த ஷீல்டை பிடிச்சிருப்போம். ஸோ அந்த மாதிரி ஒரு கையில் ஷீல்டு பிடிச்சிட்டு ஒரு கையில் மட்டும் வெல்டு பண்ணுறது வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். சில டாஸ்க்கை வந்து இம்பாசிபிளாக மாற்றிடும். ஸோ அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி 2 மெட்டல் பீஸ் இருக்குது. ஸோ அது இப்போ வந்து வச்சா ஸ்ட்ரைட்டாக நின்றுக்குது. இன்கேஸ் இது வந்து தின்னாக இருந்துச்சுன்னா அந்த மாதிரி நிற்காது. ஸோ அப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம கையில் இதை பிடிச்சிக்கிட்டு வெல்டு பண்ணணும். ஸோ அப்படி இல்லைனா ஒரு ஒர்க் ஹோல்டிங் டிவைஸ் வச்சு இதை பிடிச்சிட்டு நம்ம வெல்டு பண்ணுவோம். ஸோ அப்போ வந்து நம்மளால் வந்து அந்த ஷீல்டு பிடிச்சிருந்தால் பண்ண முடியாது. ஸோ ஒன்னொரு கேஸ் எடுத்துக்கோங்க. இதை வந்து நான் இப்படி கிராஸாக வச்சு இன்க்ளைன் பண்ணி நான் வெல்டு பண்ணணும் அப்படின்னா என்னால் ஷீல்டை பிடிச்சிட்டு வெல்டு பண்ண முடியாது. ஸோ இன்னும் சில பேர் எப்படி யூஸ் பண்ணுவாங்க ப்ரொஃபஷனல் வெல்டர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெர்மனண்ட் ஷேடு உள்ள அந்த ஷீல்டையே ஹெல்மெட் மாதிரி வச்சுருப்பாங்க. ஸோ தலைக்கு மேலே இப்படி தூக்கி விட்டுருவாங்க. ஸோ அவங்க வந்து கையில் இப்படி பிடிச்சிக்குவாங்க. ஸோ எந்த பக்கம் வெல்டு பண்ணுறோமோ அதை வந்து அவங்க ஃபஸ்ட் லைட்டாக பார்த்து வச்சுட்டு தலையை இப்படி லைட்டாக ஆட்டுவாங்க. அந்த கிளாஸ் வந்து அந்த ஷீல்டு வந்து அப்படியே முன்னாடி வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் அவங்க வெல்டு பண்ணிவிட்டு அதை எடுத்து விட்ருவாங்க. அந்த ஷீல்டை வந்து மேலே எடுத்து விட்டுட்டு செகண்ட் லொக்கேஷனை பார்த்து வெல்டு அடிக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ நான் வந்து ஒரு பிகினர் வெல்டர் தான். ஸோ இப்போ தான் ப்ராஜெக்ட் அமௌண்ட்டை வச்சு நான் ஒரு வெல்டிங் மிஷின் வாங்கினேன். ஸோ நான் வந்து ஒரு பிகினர் வெல்டர் தான். ஸோ இப்போ தான் நான் ரீசெண்டாக ஒரு வெல்டிங் மிஷின் வாங்கியிருக்கேன். ஸோ நம்ம இன்ஜினியரிங் காலேஜஸில் என்ன தான் வெல்டிங் ப்ராக்டிஸ் பண்ணாலும் அது வந்து அவ்வளோ சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்காது. ஸோ நம்ம 2 கையை பிடிச்சி அவங்க வெல்டு அடித்து விட்டுட்டு நம்மளை அமுச்சு விட்ருவாங்க. ஸோ நான் வந்து நல்லா வெல்டிங் ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி தான் இந்த வெல்டிங் மிஷின் வாங்கினேன். ஸோ இதை வந்து வீட்லேயே தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அந்த வெல்டிங் மிஷின் கூட பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ப்ரொடெக்டிவ் ஷீல்டு வந்துச்சு. ஸோ இதை வந்து நான் கண்ணாடி போட்டிருந்தாலும் நான் அதை அப்படியே மாட்டிக்கலாம். ஸோ கண்ணாடியை வந்து எங்கேயுமே டிஸ்டர்ப் பண்ணாது. ஸோ இதில் வந்து 2 டைப் ஆஃப் மோடு இருக்கும். ஸோ இப்போ வந்து ஷேடு வந்து ஆன் ஆகிருக்கு. ஸோ இதை நான் தூக்கி விட்டேன்னா ஷேடு ஆஃப் ஆயிரும். சாதாரண கிளாஸில் வந்து விசிபிலிட்டி இருக்கும். ஸோ இதை வச்சுட்டும் நான் வந்து வெல்டு பண்ணுறதுக்கு எனக்கு அவ்வளோ சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை. பிகாஸ் இதை வந்து நான் ஒரு கையில் பார்த்துட்டு அப்புறம் இப்படி மூடிட்டு இப்படி வெல்டு அடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு ஒரு மெத்தட் யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். அதாவது இந்த வெல்டை வந்து பாதியை மட்டும் இப்படி ஒரு 45 டிகிரியில் மட்டும் ஓப்பன் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ நான் வெல்டு லொக்கேஷன் இதெல்லாமே பார்க்குறப்ப நார்மல் கிளாஸில் கீழே இப்படி குனிஞ்சு பார்ப்பேன். ஸோ வெல்டு அடிக்க ஆரம்பிக்கும் போது தலையை இப்படி கொஞ்சம் சாய்ச்சிருவேன். ஸோ ஒரு பிகினர் வெல்டராக சில டிஃபிகல்ட்டிஸை நான் ஃபேஸ் பண்ணேன். ஸோ இந்த மாதிரி ஒரு கிளாஸில் பார்த்திங்கன்னா இன்னொரு டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா, நம்ம கண்ணுக்கு மட்டும்தான் ப்ரொடெக்ஷன் இருக்கும். ஸோ மூக்குக்கோ வாய்க்கோ எந்த ஒரு ப்ரொடெக்ஷனும் இருக்காது. ஸோ அதுக்கப்புறம் தான் நான் நெட்லெலாம் ரெஃபர் பண்ணேன். ஸோ இந்த மாதிரி ஆட்டோ-டார்க்கனிங் கிளாஸஸை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அதுவே ஒரு ஹெல்மெட் ஷேப்லேயும் வருது. ஸோ இதை வந்து நான் எப்போ போல தான் நம்ம வந்து எந்த ப்ராடக்ட்டையுமே இதை வாங்குங்க இது நல்லாயிருக்கும்லாம் சொல்ல போகிறது கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ ஆட்டோ-டார்க்கனிங் வெல்டிங் ஹெல்மெட் அப்படின்ற கான்செப்ட்டுக்கு தான் நான் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஐபிள் பிராண்டை பற்றி நான் எதுவும் இங்கே பேச வரல. ஸோ இதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு ஷீல்டு இருக்கும். ஸோ சிமிலர்லி அது ஒரு சின்ன மானிட்டர் மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது நம்ம தலைக்கு மாட்டுற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம தலையில் வச்சுட்டு அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி. ஸோ சைடில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து டார்க்னஸ் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம சில கிரேடு பெர்மனண்ட் ஷேடு யூஸ் பண்ணுவோம் இல்லையா. ஸோ ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் பண்ணுறப்பலாம் அதிகமான கிரேடு உள்ளதை யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட்ஸுக்கு எல்லாமே இந்த நாபை நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ இதில் ஒரு மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம வந்து வெல்டு பண்ணுறப்ப நம்ம ஃபேஸ் வந்து ஃபுல்லாக ப்ரொடெக்ட் ஆகும்.
ஸோ அது மட்டும் இல்லாமல் என்னால் விசிபிலிட்டி வந்து கம்ப்ளீட்டாக கிளியராக இருக்கும். ஸோ நான் ஈஸியாக இப்படி கையை பிடிச்சிட்டு வெல்டு பண்ணிக்குவேன். ஸோ நான் அந்த மாதிரி தலையாட்டணும் அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமுமே கிடையாது. ஸோ இதுக்குள்ளே 2 பட்டன்ஸ் இருக்கும். ஒரு பட்டன் பார்த்தீங்கன்னா சென்சிட்டிவிட்டிக்காக வேண்டி, ஸோ எவ்வளோ சென்சிட்டிவாக இது வந்து டார்க்கன் பண்ணணும். ஸோ ரெண்டாவது வந்து டைம் டிலே. ஸோ அந்த லைட் வந்து இப்போ யூவி லைட் வருதுன்னா அது முடிய விட்டு எவ்வளோ நேரம் வரைக்கும் அது டார்க்காக இருக்கும் அப்படின்றதையும் நம்ம செட் பண்ணிக்கலாம். ஸோ அது பக்கத்தில் இருக்கிறது வந்து பேட்ரி தான். ஸோ இந்த ஹெல்மெட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நாப் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஒவ்வொருத்தர் தலை ஒவ்வொரு சைஸில் இருக்கும். ஸோ அதுக்கு வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம தலைக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம வெல்டிங் டேபிளுக்கு போய் லைட்டாக வெல்டு பண்ணி பார்ப்போம். ஸோ இது எவ்வளோ டார்க்குன்னு க்ரியேட் பண்ணுது, ஸோ எவ்வளோ சென்சிட்டிவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன். ஸோ இந்த ஹெல்மெட்டோட ஒரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெல்டிங்கில் ஒரு முக்கியமான பார்ட்டாக நம்ம கிரைண்டிங்கும் யூஸ் பண்ணுவோம். ஸோ வெல்டு பண்ண இடத்த க்ளீன் பண்ணுவோம். ஸோ இல்லைனா பண்ண போகிற இடத்த க்ளீன் பண்ணுவோம். ஸோ அப்போ வந்து நம்ம ஆங்கிள் கிரைண்டர் இந்த மாதிரி பவர் டூல்ஸ் யூஸ் பண்ணுவோம். ஸோ அப்போ வந்து இந்த மாதிரி பெர்மனன்ட் ஷீல்டட் கேஸ் எல்லாமே யூஸ் ஆகாது. ஸோ அப்போ வந்து இந்த ஆட்டோ டார்க்கனிங் கிளாஸ் வந்து பயங்கரமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிகாஸ் இதோட விசிபிலிட்டி வந்து ரொம்ப கிளியராக இருக்கும். ஸோ நான் ஹெல்மெட்டை போட்டுகிட்டே நான் கிரைண்டிங்கும் பண்ணி முடிச்சிடலாம். ஐ ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நோட்டிஃபிகேஷன்ஸோட. எங்கள் சேனலில் இருக்க பழைய வீடியோஸும் செக் பண்ணி பார்க்க மறந்துடாதீங்க. ஸோ இப்போ இதோட ப்ரைஸிங்கை நம்ம பார்ப்போம். ஸோ இது வந்து நான் 2500 ரூபாய்க்கு வாங்கினேன். ஸோ வழக்கம் போல் இதுவும் ஃப்ரீ தான். ஸோ நான் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணியிருந்தேன். ஸோ அதில் வந்து காசில் தான் இதை வாங்கினேன். ஸோ என்கிட்ட ஒரு 10 ரூபா கிடைச்சாலும் நான் 3 வெல்டிங் எலக்ட்ரோடு வாங்கிடுவேன். ஸோ இது வந்து நான் லூஸில் வாங்கினா 3 ரூபீஸ் சொன்னாங்க. ஸோ இப்போ வந்து ஒரு பாக்ஸ் வாங்கி வச்சுருக்கேன். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 2500 ரூபா வந்துச்சு. நான் ஆன்லைனில் தான் வாங்கினேன். ஸோ எப்போவுமே நான் வந்து ஆன்லைனை ப்ரிஃபர் பண்ண மாட்டேன். ஸோ நம்ம ஒரு லோக்கல் ஷாப்புக்கு போய் வாங்குறதுல தான் அவங்களுக்கும் பெனிஃபிட் இருக்கும், நமக்கும் பெனிஃபிட் இருக்கும். ஸோ நான் ஒரு ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறேன், அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு மிஷின் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஏதாச்சும் உங்களுக்கு ஐடியா தோணுச்சுன்னா அது உங்ககிட்ட ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்ம 2 பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ணி ஒரு சொல்யூஷன்ஸ் கொண்டுட்டு வரலாம். ஸோ இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நோட்டிஃபிகேஷன்ஸோட. எங்கள் சேனலில் இருக்க பழைய வீடியோஸும் செக் பண்ணி பார்க்க மறந்துடாதீங்க. ஸோ உங்களுக்கு இன்ஜினியரிங் அண்ட் டிசைனில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா ஃபீல் ஃப்ரீ டு கான்டாக்ட் அஸ். இந்த மெயிலுக்கு மெயில் பண்ணுங்கள். ஸோ நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.